எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப ஈஸியா ரொம்ப சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ரெசிபி நமக்கு கொஞ்சம் ஈவினிங் டைம்ல டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம்ல ரொம்ப பெருசா செய்யக்கூடாது, வேலை வந்து ரொம்ப லென்த்தியா இழுத்துட்டு போகக்கூடாது, ரொம்ப சிம்பிளா ஈஸியா முடிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் வித்தவுட் ஆயில ட்ரை பண்றேன். பேன்லேயும் பண்ணிக்கலாம், ஏர் ஃப்ரையர் இருந்தால் நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னோட வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லையா, நான் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம், கொத்தமல்லி தூள் கொஞ்சம், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். 1/2 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டாவே போதும். நம்ம ரொம்ப பண்ண போகிறதில்ல, சும்மா ஒரு பொட்டேட்டோ எடுத்து தான் பண்ண போகிறோம். எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் சேர்த்திக்கலாம், இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வாட்டர் ஊற்றிக்கலாம், 1 ஸ்பூன் வாட்டர். நம்ம 1 ஸ்பூன் வாட்டர் தான் சேர்த்திருக்கோம். ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணியிருக்க ஸ்லைஸை இதில் போட்டுடலாம். பொட்டேட்டோ மிக்சிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ ஸ்லைஸை நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் ரவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவையில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பொட்டேட்டோவை டிப் பண்ணி நம்ம அப்படியே பேனில் வச்சிடலாம். டிப் பண்ணி இந்த மாதிரி வச்சிடலாம். ஒன் பை ஒன்னாக ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஏர் ஃப்ரையரில் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வச்சிடலாம். நம்ம எல்லா ஐட்டத்தையும் வச்சுட்டோம். ஸோ நம்ம இப்போ ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம். நம்ம செட் பண்ண போகிறோம். டைமிங் செட் பண்ணிக்கலாம். ஒரு 7 மினிட்ஸ் வைக்கலாம். 7 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வேகலைன்னா நம்ம வேணால் மறுபடியும் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கரெக்டாக இருக்குது, 160 சென்டிகிரேட்டில் இருக்குது. 7 மினிட்ஸ், ஒரு 7 மினிட்ஸ் செட் பண்ணியிருக்கேன். செவன் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு.
டைமிங் முடிஞ்சிருச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு, நல்லா சூடாக இருக்குது. நம்ம பிளேட்க்கு மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது. அந்த ரவை வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் டீ போட்டுட்டேன். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. நல்லா பொட்டேட்டோ வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த சாஸோட ஃப்ளேவர் நல்லா வருது. உப்பு கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். பாய்.